கஸ்டமர் பார்த்திங்கன்னா பர்டிகுலராக ஒரு டிசைன் அனுப்பி எனக்கு எக்ஸாக்டாக இதே மாடலில் தான் வேணும் அப்படின்ட்டு நம்மளுக்கு ஆர்டர் பண்ணிட்டாங்க. ஸோ நம்மளும் அதுக்கேற்றாப்புல கப்பிள் ஃபோட்டோ, கப்பிள்ஸோட நேமு, அவங்களோட வெட்டிங் டேட்டு எல்லாத்தையும் பண்ணிவிட்டு கோல்டு ஃப்ளெக்ஸ் அண்ட் சில்வர் ஃப்ளெக்ஸை வந்து ஹாஃப் மூன் ஷேப்பில் வைக்க சொல்லியிருந்தாங்க. நம்மளும் அதே மாதிரி எக்ஸாக்டாக ரீக்ரியேட் பண்ணியாச்சு. கொடுத்த கஸ்டமர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்மளுக்கு 17 பீசஸ் ஆர்டர் கொடுத்துருந்தாங்கள அதே அக்கா தான் கொடுத்துருந்தாங்க. ப்ளஸ் இன்னொரு அக்காவோட சேர்ந்து கொடுத்துருந்தாங்க. இந்தியாவில் அவங்க ஃப்ரெண்டுக்கு வெட்டிங்கிறனால நம்மளே பண்ணி கொடுக்க சொல்லிட்டாங்க. ஏன்னா கிளைண்ட் வந்து ஃபாரின் கண்ட்ரி சிங்கப்பூரில் இருக்காங்க. ஸோ நம்மளையே இங்கே வந்து அவங்களோட அட்ரஸ்க்கு சென்ட் பண்ண சொன்னாங்க. கோல்டன் ஸ்டாண்டோட கேட்டதுனால நம்மளும் பண்ணியாச்சு. காம்ப்ளிமெண்ட்ரியாக ஒரு கீ செயினையும் கொடுத்தாச்சு. கஸ்டமரும் பார்த்துட்டே நல்லா இருக்குதுன்னே ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க பாசிட்டிவாக. இஸ் த ஃபைனல் அவுட்புட். உங்களுக்கும் இது பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் லவ்டு ஒன்ஸ்க்கு கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா சந்தியா கிஃப்ட்ஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஆல்.